என்னது கழனி போனால் நாகப்பழம் கிடைக்குமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். முதல்ல வீட்டிலேருந்து வெளியே வரணும், அப்புறம் வண்டி எடுக்கணும். எதுவும் வண்டி பிரச்சனை ஆகுமா? சரி வண்டி நான் போய் ஃபஸ்ட்டு பார்ப்போம். நாகப்பழ தோப்புக்கு வந்தாச்சு. அங்கே தான் நாகப்பழ தோப்பு. முதல் கிட்ட போயிடுவோம். எல்லாம் நாகப்பழ தோப்புக்கு வந்தாச்சு. நான் மரத்தையும் பார்த்தாச்சு. நாகப்பழம் காணுமா? இன்னும் முன்னேறி போவோம். நாகப்பழம் தெரியுது, மூச்சு வாங்குது. கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்குவோம். நீ எனக்கு கொஞ்சம் கொடுக்கலாம். எல்லாரும் கொஞ்சம் கொடுப்போம். தண்ணி வாங்கினா சொன்ன நாகப்பழம் சாப்பிடணும். கொஞ்சம் கேப் விடுவோம். கேப் விடுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூட்டை தண்ணி போதுமானதாக இருக்கும். இப்போ எங்கேயோ காட்டுறோம். இதெல்லாம் இப்போ தான் வந்து பூ விட்டுருக்கு. இது கொஞ்சம் காய் வந்து பழம் வருது, கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வாங்க போகலாம். வேறு மரத்தை போய் பார்ப்போம். இது எவ்வளோ சின்னதாக இருக்குது, இது எவ்வளோ காய் விட்டுருக்கு. இது ஒரு பழம் பாருங்களேன், பவு செம்மையாக இருக்கு. தொடர்ந்து போவோம். இது பேர் தான் கலாக்கா. வாங்க சாப்பிட்லாம். யாரையா ஒரு வழியாக நாகத்தோப்புக்கு வந்தாச்சு. நம்ம எதிர்பார்த்த மரத்துக்கு வந்தாச்சு. ஆனால் பழம் தான் இல்லை, காய் தான் இருக்குது. ஸோ கொஞ்ச நாள் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயிலியர். என்னது உண்மையாக தேன்னா கடல் மட்டும் சும்மா விட மாட்டார், கரெக்டாக கை கொடுப்பாரா? வாங்க பார்ப்போம். எப்படியோ எங்களுக்கு நான் கச்சிச்சு. எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ். சக்சஸ். நீ கிடைக்கையா பண்ணியா மூஞ்ச கட்ட வேண்டியா? டேஸ்ட் இருக்குதா?